டேய் நீ உண்டோர மூடுறா. சரிங்க. ஏங்க நீங்க பெத்த பிள்ளை உங்களை வாடா போடாங்கறா, நீங்க அவனை வாங்க போங்கங்கறீங்க. என்ன புள்ள வளர்த்திருக்கீங்க? என்னது என்ன புள்ள வளர்த்திருக்கீங்க? புள்ள வளர்க்கறத பத்தி எனக்கு நீ சொல்றீங்க? நம்மள மாதிரி அத்தா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நம்மளால குழந்தைங்க பிறந்தது, ஆனா நமக்காக பிறக்கல, அதுக்கு வாழ்றதுக்காக பிறந்திருக்கு. பெத்தவங்களை புரிஞ்சுக்கிட்டு பிள்ளைங்க வளரணும்னு அவசியம் இல்லையா? பிள்ளைங்களை புரிஞ்சுக்கிட்டு பெத்தவங்க வளர்க்கணும். அதை விட்டுட்டு அதை செய்யாத இதை செய்யாத நொட்ட சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தா இந்த அவசரமான உலகத்துல தன்னம்பிக்கை தைரியமா அந்த குழந்தைகளுக்கு எப்படியா வரும்? வீட்டை விட்டு ஒரு அப்பா வெளியில புறப்பட்டு போனானா அப்பா எப்ப வருவாரு அப்பா எப்ப வருவாருன்னு குழந்தைங்க ஏங்கணுமியா? அதை விட்டுட்டு அப்பா வந்துருவாரோன்னு பதற வைக்கப்படாது. இந்த சமுதாயத்தில் பழக விடு. நல்லது எது கெட்டது எதுன்னு குழந்தைகளே தெரிஞ்சுக்கிட்டோம். அதுவா வந்து அப்பா அப்படின்னு சொன்ன சந்தோஷப்படு. இல்லையா ஃப்ரெண்ட் நினைச்சுக்க. என்ன கேட்டு போகுது? அட்வைஸ் பண்ணுவோம். போயா போயா அப்பா ஏன் அழுகுறீங்க?